வெல்கம் டு மை சேனல் டூயிங் இட் மை ஸ்டைல். இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போறோம். கிட்ஸோட ஃபேவரேட். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு லாலிபாப்பும் கேண்டியும் தான். பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனா இந்த லாலிபாப்பும் கேண்டியும் நம்ம எதை வச்சு செய்ய போறோம்னா லைம் ஜூஸ், ஹனி, அதே மாதிரி ஜிஞ்சர் ஜூஸ். இந்த இஞ்சி சாறுக்கும் தேனுக்கும் நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. இத மருந்தாட்டு சின்ன பசங்களுக்கு கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க, அடம் பிடிப்பாங்க. ஆனா இத மாதிரி லாலிபாப்பாவும் கேண்டியாவும் செய்து கொடுத்தா நல்லாவே சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இந்த நேச்சுரல் ஹோம்மேட் காஃப் டிராப்ஸ் பண்றதுக்கு நான் 1 கப் சுகர் எடுத்திருக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கலாம் ஒரு பேன்ல. அதே கப்ல 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எந்த கப்ல எடுத்திருக்கீங்களோ அதே கப்ல 1/4 கப் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் லைம் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு, அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி சாறு, அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஃபைனலா 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இத நல்லா கட்டி ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல திக்கு கன்சிஸ்டன்சி வரணும். அந்த பக்குவம் வரது வர நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்பவே நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்ப ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிட்டுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு லைட்டா 1 டிராப் எடுத்து தண்ணியில போட்டு பாருங்க. போட்டா கரைஞ்சிடுச்சுன்னா அது ரெடி ஆகலன்னு அர்த்தம். இப்ப பாருங்க, என்னோடது நல்லாவே கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கேஸ் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட கேண்டி ரெடி ஆயிடுச்சு. பார்ச்மெண்ட் பேப்பர் இருந்தா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இத மாதிரி நமக்கு கிச்சன்ல கவுண்டர் டாப் இருக்கும்ல, அதுல எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இது லாலிபாப்புக்காக கொஞ்சம் பெருசா பண்ணிட்டு நம்மகிட்ட லாலிபாப் ஸ்டிக் இருக்கும்ல, அதை இப்படி ஸ்டிக் பண்ணி விட்டுறலாம். அப்புறம் மேலே கொஞ்சம் ஊத்திடலாம். அப்போ அதுல இருந்து வராது. இப்ப நான் கொஞ்சம் லாலிபாப் ரெடி பண்றேன். அதுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய ரவுண்டு. எங்க வீட்டில் 2 ஜீவன்கள் எப்பவுமே சாப்பிட ரெடியா இருக்கிறாங்க. விஸ்வக்கு கேமரா பாரு, ஹாய் சொல்லு. மருந்து தெரியாம என்னங்க. இப்போ லாலிபாப் ரெடி ஆயிடுச்சு. நான் கேண்டி பண்ண போறேன். கேண்டிக்கு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமா ரவுண்ட் ஊத்தினா போதும். நம்ம சாக்லேட் பார்ப்போம்ல, அதே மாதிரி சின்ன சின்ன ரவுண்டா ஊத்தி வைக்கலாம். காஞ்சதுக்கு அப்புறம் நீட்டா அகண்டு வந்துரும். மருந்து சாப்பிடாத பசங்களுக்கு கூட இப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டீங்கன்னா 1 எடுத்து கொடுத்தாலும் போதும், சாக்லேட் மாதிரி சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அதுவும் இந்த டைம்ல ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம ஹனில ஆட் பண்ணிருக்கதால இம்யூனிட்டி பவரை ரைஸ் பண்ணிவிடும். ட்ரை ஆகட்டும், அதுக்கப்புறம் நீட்டா எடுத்துடலாம்.
இது வந்து பவுடர் சுகர். நம்ம சீனியை மிக்சியில் போட்டு நல்லா திரிச்சு வச்சது தான். இதை நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம் அந்த கேண்டி மேலே. ஏன்னா நம்ம இதை வந்து ஒரு பாட்டிலுக்குள்ளே ஸ்டோர் பண்ணும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட லாலிபாப்பும் கேண்டியும் ரெடி ஆயிடுச்சு. உடனே செட் ஆயிரும். இங்கே பாருங்கள், நம்ம மருந்தாட்டு கொடுக்கும்போது பசங்களை பிடிச்சி வச்சுட்டு கொடுக்கணும். இதை மாதிரி லாலிபாப் செஞ்சிட்டோம்னா அவங்களுக்கு எப்போவாவது இருமல் வந்துச்சுன்னா கையில் கொடுத்து விட்டோம்னா அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. சின்ன பசங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்க கூட இதை மாதிரி கேண்டி மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா லைட்டாக வாயில் எடுத்து போட்டுட்டு போயிடலாம். நம்ம சுகர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கதால ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.